உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தூக்குசெட்டி சேனல்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்களை, மக்களுக்கு தெரியாத விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படிங்கிறதுக்காக நாங்கள் உருவாக்கினது தான் இந்த யூடியூப் சேனலு. இது நிறைய விஷயங்கள், மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய பழங்கால கல்வெட்டுகள் இருக்குது, மன்னர்கள் பயன்படுத்திய துறைமுகங்கள் இருக்குது, மன்னர்கள் வாழ்ந்த இடங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி மக்களுக்கு இது எதுவுமே தெரியறதில்ல. ஏன்னா இன்றைக்கி எல்லாராலையும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வேலைப்பளு காரணமாகவோ இல்லை பல சூழ்நிலையை காரணமாகவோ மக்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறாங்க. வேலை வீடு அப்படின்ட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய இடங்கள் போகணும்னு நினைச்சாலும் போக முடிய மாட்டேங்குது. அப்படி இருக்கிறவங்களுக்காக நாங்கள் அந்த இடங்களுக்கு போய் இன்னென்ன இடங்கள் இருக்குது அப்படின்ட்டு அந்த இடங்களை மக்கள் முன்னாடி காமிக்கணும், அவங்க கண்ணு முன்னாடி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உருவாக்கப்படுது தான் இந்த சேனல், யூடியூப் சேனல். இதுக்கு உங்கள் ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். இன்றைக்கி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி கல்வெட்டுகள்லாம் எவ்வளோ எழுத்துக்கள் இருக்குது, வட்ட எழுத்துக்கள், பிராமி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ அதில் என்ன விஷயங்கள்